நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் எங்களுடைய சேனலுக்கு ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்களா உங்களுக்கு மனமார்ந்த நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. பார்க்குறவங்க தயவு செஞ்சு வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. அண்ட் இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் நீங்கள் பார்த்த மாதிரி நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது செலிப்ரேட் பிராண்டினுடைய A19 என்று சொல்லப்படுற மாடல் ஒயர்லெஸ் நெக் பேண்டினுடைய அன்பாக்சிங் அண்ட் குயிக் ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். ஸோ அதில் வயர்லெஸ் இயர்ஃபோன்ஸ் அல்லது ஹெட்ஃபோன்ஸில் பட்ஸ் மாடலில் தனித்தனியாக ஏர்போர்ட் ஸ்டைலில் வர டைப் ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த டைப் இந்த நெக் பேண்ட்ஸ் என்று சொல்லலாம். இந்த நெக் பேண்ட்ஸை நீங்கள் TWS டைப்போட ஒப்பிட்டு பார்க்கும்போது அதிக பேட்டரி லைஃப்பை தரக்கூடியதாக இருக்கும். ஸோ அந்த வகையில் இந்த செலிப்ரேட் என்ற பிராண்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய இந்த A19 மாடலுடைய ஹைலைட்ஸாக இவங்க கொடுத்துருக்கக்கூடிய விடயங்கள், இதனுடைய ஸ்டாண்ட் பை டைம் டோட்டலாக 250 ஹவர்ஸ், அதாவது 250 மணித்தியாலங்கள் இருக்கும் என்று சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி இந்த குறிப்பிட்ட மாடலில் மேக்னெட்டிக் செக்ஷன், அதாவது இந்த 2 இயர் டிப்ஸும் மேக்னெட்டோட வரும். ஸோ நாங்கள் களத்தில் குழவி இருக்கும் போது ஒட்டி கொள்ள முடியுமன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போன்று இதை நாங்கள் தொடர்ந்து 8 மணித்தியாலங்களுக்கு யூஸ் பண்ணி கொள்ளலாம்ன்ற மாதிரி இவங்க கிளைம் பண்ணுறாங்க. அதை அடுத்து இதில் இருக்கக்கூடிய ப்ளூடூத் தொழில்நுட்பம் வயர்லெஸ் வெர்ஷன் 5.0 வரக்கூடியதாகவும் சொல்லியிருக்காங்க. பாக்ஸினுடைய இடதுபுறம் ஏற்கனவே முன்னுக்கு இருக்கக்கூடிய அதே ஸ்பெசிஃபிகேஷன்ஸை தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது தவிர இவர்களுடைய வெப்சைட்டுக்கான QR கோடையும் கொடுத்துருக்காங்க. பாக்ஸினுடைய ரைட் சைடில் பார்த்தீங்களா வயர்லெஸ் ஸ்போர்ட்ஸ் இயர்ஃபோன்ன்றதை கொடுத்துருக்காங்க. அது தவிர ஒரு QR கோட்டோட அடங்கிய ஸ்டிக்கர் இருக்குது. பாக்ஸுக்கு கீழே எதுவுமே இல்லை. பின்புறத்தில் பார்த்தீங்களா இவர்களுடைய பிராண்டிங் மற்றும் நேம், அதை அடுத்து இந்த கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஃபீச்சர்ஸ் அண்ட் பட்டன்ஸினுடைய ஒரு டயக்ராமை கொடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அது தவிர உங்களுக்கு 4 மொழிகளில் இந்த ஸ்பெசிஃபிகேஷன் சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸை தனித்தனியாக கொடுத்துருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதுக்கு கீழே இவர்களுடைய கம்பெனியினுடைய டீட்டெயில்ஸ், அட்ரஸ் மற்றும் ட்ரேட்மார்க் சிம்பிள்ஸை கொடுத்துருக்காங்க. ஸோ நாங்கள் குயிக்காக இந்த பாக்ஸை இப்போ அன்பாக்ஸ் பண்ணலாம். ஸ்டிக்கர்ஸை ரிமூவ் பண்ணியாச்சு. அடுத்து இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணலாம். ஸோ இந்த மேலே இருக்கக்கூடிய இந்த பிளாஸ்டிக் கவரை நாங்கள் ரிமூவ் பண்ணிட்டோம்னா உள்ள நேராக எங்களுக்கு ஹெட்செட்டை பார்க்கக்கூடியதாக இருக்குது. இந்த ஒயர்லெஸ் நெக் பேண்ட் மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா 4 இயர் டிப்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் 2 பெரிய சைஸாகவும் 2 சின்ன சைஸ் இயர் டிப்ஸாகவும் கொடுத்துருக்காங்க. ஸோ முதல்ல நாங்கள் நெக் பேண்டை வழியில் எடுக்கலாம். ஸோ இந்த நெக் பேண்டில் நீங்கள் பார்த்தீங்களா இதைத்தான் அந்த மேக்னெட்டிக் டிப்ஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நீங்கள் இதை களத்தில் கொழுவிட்டு இந்த மேக்னெட்ஸை ஒட்ட வைத்துக் கொள்வதன் மூலமாக உங்களோட களத்தில் இருந்து இது விழுவதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். ஸோ இப்போ நாங்கள் இந்த நெக் பேண்டையும் அது வந்திருக்கக்கூடிய இந்த ஃபோம் அண்ட் அந்த எக்ஸ்ட்ரா டிப்ஸையும் எடுத்தாங்கால வச்சோம்னா அதுக்கு கீழே ஒரு கவர் இருக்குது. அதில் இவர்களுடைய பிராண்ட் நேம் செலிப்ரேட்ன்றதை மென்ஷன் பண்ணி சின்ஸ் 1998 போட்டிருக்காங்க. ஸோ இந்த கம்பெனி 1998ஆம் ஆண்டுலேருந்து இருக்குன்றதை சொல்ல வர்றாங்க. அண்ட் மேலே பார்த்தீங்களா ஒரு புக்லெட் மற்றும் கேபிளுக்கான சிம்பிளை கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே புல் பண்ணுற ஒரு இது கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நாங்கள் புல் பண்ணி இந்த மட்டையை ரிமூவ் பண்ணினோம்னா உள்ளே ஒரு சின்ன பாக்ஸ் ஒன்று இருக்குது. ஸோ இந்த பாக்ஸுக்குள்ளே நாங்கள் பார்த்தோம்னா முதலாவதாக ஒரு கேபிள் கொடுத்துருக்காங்க. இந்த கேபிளை நீங்கள் பார்த்தீங்களா இது ஒரு பக்கம் USB டைப் A மற்றும் மற்ற பக்கம் மைக்ரோ USB இருக்கக்கூடியதாக கொடுத்துருக்காங்க. எஸ், இந்த ஹெட்செட்டில் மைக்ரோ USBக்கான சார்ஜிங் சப்போர்ட் தான் இருக்குது, இன்னும் டைப் C கொடுக்கல. பட் இதனுடைய ப்ரைஸை நாங்கள் கருத்தில் கொள்ளும் போது இதில் மைக்ரோ USB கொடுத்ததே ஒரு பெரிய குறைபாடாக சொல்லிவிட முடியாது. வேறு இந்த பாக்ஸில் என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா ஒரு கைட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த கைடை ஒரு 6 புக் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பல மொழிகளில் இந்த ஹெட்செட்டை பற்றின ஒரு குயிக் ஸ்டார்ட் கைட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நாங்கள் உள்ளே வைக்கலாம். ஸோ அடுத்து இந்த ஹெட்செட்டுக்கு வந்தோம்னா இந்த ஹெட்செட்டை இப்போ நான் உங்களுக்கு முன்னால் அன்பாக்ஸ் பண்ணுற மாதிரி காட்டியிருந்தாலும் ஏற்கனவே நான் அன்பாக்ஸ் பண்ணி சிறிது காலம் பாவித்திருக்கேன். அந்த வகையில் சரியாக சொல்லப்போனால் நான் ஒரு 4-5 நாட்கள் பாவித்திருக்கேன். ஸோ அந்த 4-5 நாட்கள் பாவனையில் நான் இந்த ஹெட்செட்டில் பார்க்கக்கூடிய நன்மை தீமை என்று பார்க்கும்போது முதல்ல இந்த ஹெட்செட் ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்குது, களத்தில் போட்டிருக்கிறதே தெரியலை. அடுத்து நீங்கள் பார்த்தீங்களா இந்த மேக்னெட்டிக் டிப்ஸ் இருக்கிறது ஒரு பேருக்காக அவங்க இந்த மேக்னெட்டை கொடுத்துருந்தாலும் இந்த மேக்னெட் ரொம்ப வீக்காகவே இருக்குது. சின்ன மூமெண்ட்டுக்கு கூட டக்குன்னு இந்த மேக்னெட் கலருது. அதே மாதிரி ஓரளவு மிட் ரேஞ்ச் மற்றும் ஹை ரேஞ்சில் வரக்கூடிய நெக் பேண்ட்ஸில் இருக்கிற மாதிரி இந்த மேக்னெட்டை ஒட்டும் போது சோங்கலட்ட மீடியா போஸ் ஆகி நாங்கள் அதை கலட்டும் போது திருப்பி ப்ளே ஆகிற ஃபீச்சர்ஸ் இந்த ஹெட்செட்டில் இல்லை. இந்த மேக்னெட்டை சும்மா ஒரு சேஃப்டிக்காக கொடுத்துருக்காங்க. பட் அதுவும் அந்தளவு பவரை கொண்ட மேக்னெட்டாக இல்லை, டக்குன்னு ரிமூவ் ஆகிடுது. அடுத்து நீங்கள் இதில் இருக்கக்கூடிய பட்டன் கண்ட்ரோல்ஸை உங்களுடைய ஒரு நெக் சைடில் கொடுத்துருக்காங்க. 3 பட்டன்ஸ் இருக்குது.
இதன் மூலமாக நீங்கள் வால்யூமை அப் டவுன் மற்றும் பவர் ஆன் ஆஃப் செய்து கொள்ள முடியும். நீங்கள் கால்ஸ் வரும்போது இந்த பட்டனை யூஸ் பண்ணி ஆன்சர் பண்ணலாம். அதே போன்று பாட்டுகளை நெக்ஸ்ட் ப்ரீவியூஸுக்கு போகிறதுக்கு இதை லாங் ப்ரெஸ் பண்ணுறதன் மூலமாக போய்கொள்ள முடியும். ஸோ இந்த வயர் குவாலிட்டியை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இந்த ப்ரைஸுக்கு ஓகேயான வயர் குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. அவ்வளோ ஹெவியில் இந்த மடங்குற மாதிரி இல்லாமல் ஓரளவு குவாலிட்டியான வயராக தான் இருக்குன்றது. பட் நான் இதை விட ஹை ரேஞ்ச் நெக் பேண்ட்ஸை இன்னும் யூஸ் பண்ணினது இல்லை. ஸோ இந்த சைட் பார்த்தீங்கன்னா பிளெயினாக இருக்குது. அதில் செலிப்ரேட்ன்ற பிராண்டிங்கை மட்டுமே கொடுத்துருக்காங்க. இந்த இயர் டிப் ஸ்டைலில் பார்க்கும்போது இயர் ஹெட்ஃபோன்ஸ் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதனுடைய ஃபிட் வந்து என்னுடைய காதுக்கு இந்த ஹெட்ஃபோன்ஸோட வந்த இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்துச்சு. என் காதுக்குள்ளே நல்ல ஃபிட்டாக கனெக்ட் ஆச்சு. இந்த ஹெட்செட்டினுடைய சவுண்ட் குவாலிட்டின்னு நீங்கள் பார்க்கும்போது ஃபுல் சவுண்டில் நீங்கள் விட்டீங்களா உங்களுக்கு சுற்றி இருக்கிற எந்த சவுண்டுமே கேட்காது. அந்தளவுக்கு இது லவுடாக இருந்துச்சு. அண்ட் இதில் இருக்கக்கூடிய பேஸுன்னு நீங்கள் பார்க்கும்போது ஒரு லோ பட்ஜெட் அல்லது மிட் ரேஞ்ச் ஹெட்செட்ஸ் வயர்லெஸ் நீங்கள் பார்க்கும்போது அதில் இருக்கக்கூடிய ஒரு ஹை லெவலான பேஸை இந்த ஹெட்செட் உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கின்றது. சவுண்ட் கிளாரிட்டின்னு பார்த்தாலும் நல்ல தெளிவான குவாலிட்டியான சவுண்டே உங்களுக்கு தருது. நீங்கள் பேசிக்காக ஒரு இலங்கை ரூபாய் மதிப்பில் ஒரு 2000 ரூபாய்க்கு வாங்கக்கூடிய வயர்லெஸ் ஹெட்ஃபோன்ஸாக இருந்தாலும் சரி, வயர்டு ஹெட்ஃபோன்ஸாக இருந்தாலும் சரி, இது ஒன் ஆஃப் த பெஸ்ட் குவாலிட்டியாக இருக்குமென்று ஷுவராக சொல்லலாம். ஸோ இதை நான் எங்கே பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்களா, நான் இருக்கக்கூடிய இடமான பருத்தித்துறையில் இருக்கக்கூடிய ஒரு லோக்கல் ஸ்டோரில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். கிட்டத்தட்ட 2200 ரூபா சொல்லியிருந்தாங்க. நீங்கள் ஆன்லைனில் டெராஸ் போன்ற ஸ்டோர்ஸில் பார்த்தீங்களா 1900 1800 ரூபாயிலேருந்து இதை பெற்றுக்கொள்ள முடியும். பட் எனக்கு ஒரு அவசரம்ன்றதால நான் இதை 2200 ரூபாய்க்கு இந்த லோக்கல் ஸ்டோரில் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ நான் பர்ச்சேஸ் பண்ணி இந்த 4 நாட்கள் யூஸ் பண்ணின வரைக்கும் பேட்டரி லைஃப் பார்க்கும்போது இதை சார்ஜ் பண்ணுறதுக்கு டோட்டலாக 2 hours கிட்ட ஆகுது. அண்ட் சார்ஜ் பண்ணிட்டீங்களா கிட்டத்தட்ட என்னுடைய யூசேஜுக்கு எனக்கு 7 hours வரைக்கும் யூஸிங் டைம் கொடுத்துருக்காங்க. முக்கியமான ஒரு விடயத்தை நாங்கள் கவனிக்கணும். இதை நாங்கள் கழுத்தில் யூஸ் பண்ணிவிட்டு திடீரென்று கலட்டும் போது இதை நாங்கள் ஆஃப் பண்ணாமல் விட்டுட்டோம்னாலும் அது நாங்கள் இந்த மேக்னெட்டை ஒட்டினா கூட அது ரன் ஆகி கொண்டே இருக்கும். ஸோ அதனால் சார்ஜ் போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. நாங்கள் ஞாபகமாக இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணி இந்த ஹெட்செட்டை ஆஃப் பண்ணிட்டோம்னால் இது வந்து கிட்டத்தட்ட எனக்கு 7 மணித்தியால யூசேஜை தந்துச்சு. நான் தொடர்ந்து படங்கள் பார்த்ததாக இருந்தாலும் சரி, பாட்டுகள் கேட்டது அப்படி மாறி மாறி ரன் பண்ணி கொண்டே இருந்தேன். இதுக்கு ஒர்க் கொடுத்து கொண்டே இருந்தேன். எனக்கு 7 hours ஒர்க் ஆச்சுது. மற்றது நான் வந்து இதை யூஸ் பண்ணும்போது 50% சவுண்டில் தான் யூஸ் பண்ணினேன். என்னென்னா 100% சவுண்டில் விட்டோம்னால் சுற்றி இருக்கிற எந்த ஒரு விடயங்களும் எங்களுக்கு தெரியாமல் இந்த ஹெட்செட்டினுடைய குவாலிட்டி அதை மறைக்குது. ஸோ அப்படி இருந்துடக்கூடாது, எங்களுக்கு சுற்றி இருக்கக்கூடிய விடயங்களும் கேட்கணுன்றதுக்காக நான் ஒரு 50%ல் தான் மேக்ஸிமமாக யூஸ் பண்ணியிருந்தேன். அப்பப்போ படங்கள் பார்க்கும்போது இல்லை வீட்டில் அதிக சத்தமாக இருக்கும்போது மட்டும் ஒரு 70-80%க்கு கொண்டு போனேன். ஸோ அதன் மூலமாக பார்க்கும்போது அவங்க சொல்கிற மாதிரி 8 hours பேட்டரி லைஃப்ன்றது நீங்கள் இன்னும் வால்யூமை குறைத்து வைத்தீங்களா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பட் நீங்கள் 100% வால்யூமிலேயே எந்த நேரம் யூஸ் பண்ணினீங்களா இருந்தால் அது வந்து ஒரு 6 hours இல்லை 5 hours பேட்டரி லைஃப் தான் தர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி இதை வந்து ஹை வால்யூமில் யூஸ் பண்ணுறது வந்து ரெக்கமெண்ட் பண்ண முடியாத விடயம். ஏனெண்டா இது வந்து மிகவும் அதிகப்படியான லவுட்னஸான சவுண்டை க்ரியேட் பண்ணக்கூடிய ஒரு ஹெட்செட்டாக இருக்குது. ஸோ இதை நீங்கள் அதிகப்படியான வால்யூம், அதாவது 100% வால்யூமில் நீண்ட நேரத்துக்கு யூஸ் பண்ணினீங்களா இருந்தால் இதனால் உங்களுடைய காது பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இது வந்து நான் வாங்கின ப்ரைஸில் டெராஸில் இருக்கக்கூடிய ப்ரைஸோட ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒரு 1900 ரூபாயிலேருந்து 2200 ரூபாயில் இருக்கக்கூடிய ஒரு வயர்லெஸ் நெக் பேண்ட் ஸ்டைல் ஹெட்ஃபோன்ஸ் பார்க்கும்போது அதிலே ஓரளவுக்கு கன்சிடர் பண்ணக்கூடிய குவாலிட்டியாகவே இருக்குது. இதுதான் என்னுடைய ஒரு 4 நாட்களில் 5 நாட்கள் இந்த ஹெட்செட்டை பாவித்ததில் என்னுடைய அனுபவம். ஸோ இது தவிர எதுவும் ஃபீச்சரில் மாற்றங்கள் இருந்தாலோ இல்லை இதில் ஏதாவது குவாலிட்டியில் குறைபாடுகள் இருந்தாலோ அதை நான் வந்து ஃப்யூச்சர்லேயே ஒரு ஃபுல் ரிவ்யூவாக போடும்போது கட்டாயமாக அதில் மென்ஷன் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. மற்றும் இந்த காணொலியை உங்களுக்கு தெரிந்த அனைவருடன் ஷேர் பண்ணுவதன் மூலமாக சேனல் வளர்வதற்கு ஆதரவு தாங்க. மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் VelKaja. நன்றி, வணக்கம்.